Abhirami Andadi is a hymn dedicated to goddess Abhirami, composed by Abhirama Bhattar. It is a collection of 100 shlokas. This video will be a presentation of some of the main shlokas. Let's get started with Abhirami Stuti, followed by Nool Payan and a couple of main shlokas. Abhirami Stuti. Kalayada kalviyum, kurayada vayadumor, kapadu varada natpum, kandrada valamayum, kundrada ilamayum, கழுப்பினி இல்லாத உடலும், சலியாத மனமும், அன்பகலாத மனைவியும், தவறாத சந்தானமும், தாழாத கீர்த்தியும், மாறாத வார்த்தையும், தடைகள் வராத கொடையும், தொலையாத நிதியும், போனாத கோளொரு துன்பமில்லாத வாழ்வும், துய்யனின் பாதத்தில் அன்பும், உதவி பெரிய தொண்டரோடு கூடு கண்டாய், அலையாளி அரிதுயில் மாயனது தங்கையே, ஆதி கடவூரின் வாழ்வே, அமுதீசர் ஒரு பாகம், அகலாத சுகபாணி, அருள்வாமி அபிராமியே. Shloka number 24. This shloka is chanted for health benefits. It is believed to cure all diseases, even the deadliest of ones. மணியே மணியின் ஒளியே, ஒளிரும் மணி புனைந்த அணியே, அணியும் அணிகலகே, அணுகாதவர்க்குப் பிணியே, பிணிக்கு மருந்தே, அமரர் பெருவிருந்தே, பணியேன் ஒருவரை நின் பத்மபாதாம் பணிந்த பின்னே. Shloka number 25. This shloka is chanted for successful completion of a task or initiative. பின்னே திரிந்து உன் அடியாரைப் பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே, என்னை இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவனே. Shloka number 69. This shloka is chanted for wealth, education, tireless mind, good company, and all the goodness that one can think of. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. Shloka number 80. This shloka is chanted for perpetual happiness and good behavior. கூட்டியவா என்னைத்தன் அடியாரில் கோடிய வினை ஓட்டியவா என்கண் ஓடியவா தன்னை உள்ள வண்ணம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் களிக்கின்றவா ஆட்டியவா நடம் ஆடகத் தாமரை ஆரணங்கே. நூற்பயன். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டம் எல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்குஷ பாஷாங்குஷமும் கரும்பும் அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவருக்கு ஒரு தீங்கில்லையே.